ஒரே வாரத்துல நீங்க பாக்குற இந்த பைக்குக்கு ஒருத்தவன் 23,000 ரூபாய் செலவு பண்ணியிருக்கான். இப்போ நம்ம தாம்பரம் சானட்டோரியம்ல இருக்க ஒரு பைக் மெக்கானிக் ஷாப்க்கு தான் வந்திருக்கோம். இங்க என் ஃப்ரெண்டோடைய பைக்கை சர்வீஸ் பண்ணியிருந்தாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இந்த பைக்குக்கு ஜெனரல் சர்வீஸ்லாம் பண்ணல, கிட்டத்தட்ட பைக்கோட இன்ஜினியே புதுசா மாத்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, லாஸ்ட் ஒரு மாசம் முன்னாடில இருந்து பைக் இன்ஜின்ல இருந்து நாய்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு காரணம் கரெக்டான டைமிங்ல இன்ஜின் ஆயில் மாத்தல அப்படின்னு தான் சொல்லணும். வண்டி ஓட்டி பார்த்த வரைக்கும் இப்போ நல்லா தான் இருக்கு. பைக் ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. ஒரு R15 பைக்ல இன்ஜின்ல ப்ராப்ளம் வந்துருச்சுன்னா அதை ரெடி பண்றதுக்கு எவ்வளவு ஆகும் அப்படின்னு எனக்கும் ரொம்ப நாளா தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. ஏன் அப்படின்னா, ஏற்கனவே நான் வச்சிருந்த இதே பைக்ல இதே மாதிரி தான் ப்ராப்ளம் வந்துச்சு. ஆனா அந்த பைக்கை நான் அப்படியே சேல் பண்ணிட்டேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க இன்ஜினால ஒழுங்கா மாத்தினாலுமே 1,00,000 கிலோமீட்டருக்கு மேல தாண்டிட்டா கண்டிப்பா இந்த செலவு பண்ற மாதிரி தான் இருக்கும். அது என்ன ஒரு பைக்கா இருந்தாலுமே சரி. இதே மாதிரி உங்க பைக்ல இன்ஜின்ல ப்ராப்ளம் வந்து ரெடி பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளவு செலவாச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.